நன்றி. விருதுநகர் மாவட்டம், நாங்கள் ஆவியூர் கிராமம். மருமையே மக. இது ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில் பார்த்தோம், ஒன்றும் சரியாகலை. கோயில் எல்லாத்துக்கும் போனோம், ஒன்றும் சரி வரல. இப்போ இந்த மருந்து தம்பி சாப்பிட்டா சரியாயிரும்னு சொல்லிச்சு. சாப்பிட்டு 3 மாதத்துலேயே சரியாயிடுச்சு. இப்போ 9வது மாதம் வளகாப்பு நடத்தியிருக்கோம். இந்த மருந்து சொல்லுவோம், இந்த மருந்தை சாப்பிட்டு சரியாயிடுச்சு. இப்போ 9வது மாதம் வளகாப்பு நடக்கிறோம். இதை சாப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் நல்லா ஆரோக்கியமாக இது கன்ஃபார்ம் ஆயிரும். இதை சாப்பிட சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்கும், தம்பிக்கு அறிமுகப்படுத்தினவங்களுக்கு நன்றி. 4 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. நிறைய ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணோம், காசு செலவு பண்ணி பார்த்தோம், எங்கேயுமே செட் ஆகல. வினோத் அண்ணன் மூலியமா அந்த டேப்லெட்டு இந்த இதெல்லாம் சாப்பிட்டோம், அறிமுகப்படுத்தினாங்க. சாப்பிட்டா கன்ஃபார்ம் ஆயிரும்னு சொல்லியிருந்தாங்க. 3 மந்த் சாப்பிட்டோம். 4 மந்த்ல ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வினோத் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.